இன்றைக்கி நம்ம இப்போ நல்லாவே கலக்கிட்டு இருக்க ஒரு அட்வென்ச்சர் டூரர் பைக்கை பற்றி பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பல்ஸ் 200 மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அக்டோபர் மாதத்துல வந்து எக்ஸ்பல்ஸ் வந்து ஒரு 400 சிசியும் விட்றாங்க. 400 எக்ஸ்பல்ஸில் ஹீரோவில் முதல்ல 400 சிசியில் ஒரு பைக் விட்றாங்கன்னா அது எக்ஸ்பல்ஸாக தான் இருக்க போகுது. அந்த பைக்கை பற்றின விவரங்களை நம்ம அக்டோபர் மாதம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி கன்ஃபார்ம் ஒரு ரிவ்யூ எடுத்து சொல்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பைக்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மிங்க. வெறும் 2 லட்ச ரூபாக்குள்ளே ஒரு 400 சிசி 400 சிசி வண்டி ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குதுன்னா வேண்டான்னு யாராவது சொல்லுவாங்களா? 1,70,000 1,90,000 தான் அவங்க ப்ரைஸ் இது பண்ணியிருக்காங்க. அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு பெரிய ஒரு அட்வென்ச்சர் டூரர் பைக் வேணும்னா எக்ஸ்பல்ஸுக்கு போயிட வேண்டியதான். வேறு லெவல் பங்கமாக பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காண்டி வந்துக்கிட்டே இருக்கும். நான் உங்கள் சஸ்தா, இது உங்கள் MSK. பை சி யூ.